கடா சுங்கை பத்தானியில் கடும் மழையின் போது வீட்டின் முன்புறம் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த ஆடவர் மின்னல் தாக்கி உயிரிழந்தார். சுங்கை லயார் கம்போங் பாரு புலாவ் தீகாவில் திங்கட்கிழமை இரவு 9:45 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் 31 வயது முகமது ஷஹரீம் ஷே அலி என தெரிவிக்கப்பட்டது. கிரேன் ஓட்டுநரான கணவர் வேலை அசதியில் தூங்குவதாக நினைத்து அவரை எழுப்பாமல் விட்ட மனைவி அவர் சுயநினைவில்லாமல் கிடப்பதை இரவு 10 மணிக்கு மேல்தான் கவனித்திருக்கிறார். பதறிப்போன குடும்பத்தினர் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வேளை வரும் வழியிலேயே அவரின் உயிர் பிரிந்து விட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். சம்பவத்தின் போது அவ்வாடவர் ஆரோக்கியமாக இருந்ததாகவும் அவருக்கு நாட்பட்ட நோய் எதுவும் இல்லை என்றும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. அவர் படுத்திருந்த தொட்டி தொங்கும் கட்டையில் தீப்பற்றிய தடயம் இருந்ததோடு அருகில் மின்சார இணைப்பு கம்பியும் துண்டாகி கிடந்தது. அதோடு அவரின் உடலிலும் தீப்புண் காயங்கள் கண்டறியப்பட்டதால் மின்னல் தாக்கியே அவர் உயிரிழந்திருக்கலாம் என போலீஸ் நம்புகிறது. இருந்தாலும் மரணத்திற்கான உண்மை காரணத்தை கண்டறிய ஏதுவாக சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு சவ பரிசோதனைக்காக அவரது உடல் அனுப்பப்பட்டுள்ளது.